தெரியாடா எவ்வளோ நிற்கிறேன்னு சொல்லி கொஞ்சம் பொறு ஆட்டை கவுத்து வைக்க கேடுப்பாவும் ஏய் கோல் பீஸ் என்ன போகும்போது கோல்ஃபேஸ் தெரியாதா என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல ஏடா பேரையும் சொல்ல மாட்டேங்கிற அட்ரஸையும் சொல்ல மாட்டேங்கிற எப்படி தெரியும் எனக்கு මලි අහන්ඩ ඔයා යනවා ඉස්සර යන්ඩ ඉස්සර යනවා කාර් යනවා ඉස්සර යනවා ඔයා ඉස්සර යනවා අර අතනින් මේ පත ඕ බාම යන්ඩ යනවා ලොරි යනවා අද යනවා right මේ පැත්තේ right යනවා next One eternity later. left මේ පැත්තේ යනවා ඉස්සර යනවා round about ඉස්සර යනවා goal face okay ඔයා දන්නවද hello මචන් சொல்லுங்க இவ்வளோ நேரம் தமிழ் போயாட பேசினோம் මලි ඉස්සර යන්න දකුණට යන්න වමට යන්න ඉස්සර යන්න දකුණ වමට ඉස්සර යන්න அண்ணா கொஞ்சம் ஆடுறா இவன் மனுஷன் கதைக்கிறது கொஞ்சம் கேட்குறான் வராவும் வித்தாலே இன்னொரு பைத்தியமும் கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே கரையிறானா